இந்த விண்டருக்கு சளி பிடிச்சாலே உடனே டேப்லெட் வாங்குறது, நாள் ஃபுல்லாக சுடு தண்ணி கொடுக்கறது, இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். பட் இதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி இருக்கு, சேவ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பசு மஞ்சள், சுக்கு, மிளகு இது மூணுமே மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு நைட்டு நீங்க தூங்கும்போது பாலில் மிக்ஸ் பண்ணி நல்லா பாயில் பண்ணி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வாங்க ரெகுலரா. உங்களுக்கு கோல்டு, தலைவலி, சளி எது இருந்தாலும் டக்குன்னு விட்டுருங்க. இதுல எந்தவித சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அந்த காலத்துல இருந்தே பாட்டி வைத்தியம் இது உங்களுக்கு பசு மஞ்சள் ஃப்ரெஷ்ஷா கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஏன்னா இது பாத்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக், கோல்ட் ரிலீஃப் கொடுக்கும், பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கும், இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும், நல்லா தூக்கம் வரும், நல்லா ரிலாக்ஸ்டா வச்சிருக்கோம். இந்த பசு மஞ்சள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம ஹோஷியால பசு மஞ்சள் லான்ச் பண்ணிருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா பசு மஞ்சள் கமெண்ட் பண்ணுங்க, நானே உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்றேன்.